டேய் எல்லாரும் இங்க வாங்க. டேய் குட்டாச்சி வராங்க. டேய் வாப்பா நீ வாங்க. வாங்கடா உங்களுக்கு தனியா வத்தல பாக்க தலைக்கணுமா? டேய் அந்த சுத்தி ரவுண்ட் கொடு. நீங்க போய் அந்த பரிசு எடுத்துறீங்க. நீங்க என்ன வைக்கிறீங்க போங்கடா. நீங்க போற. நீங்க என்ன பரிசு எடுக்க சொன்னீங்க? ஏய் இது வரைக்கும் கொடைஞ்சல பார்த்தாரா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல்ல டெட் பாடி நீதாடா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணில புடிங்க போ. தேவையில்லாத தேவையில்லாத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதா? போய் புடுங்க போ. டேய் நீ எங்க போறீங்க? ஆணியே புடுங்க வர. நீங்க டேய் ஓடி போய் நீங்க ஆணி புடுங்க வர. ஆணி புடுங்க வர நீங்க சொன்னே. ஒண்ணு